தங்க சம்பா கூட வச்சு எடுக்குதா? மாப்பிளை சம்பா இது வந்து இந்த ஜல்லிக்கட்டு காலை அடக்கிறவங்க, ஒரு நோயினால் பாதிக்கப்பட்டவங்க, கல்யாணம் ஆன ஆண்கள், குழந்தை பேர் இல்லாதவங்க இதை சாப்பிட்டா 100% அவங்களுக்கு வந்து இந்த நோய் குணமாகி உடல் ஆரோக்கியம் பெறுவாங்க. தங்க சம்பா இதுவும் பாரம்பரிய நெல் தான். கருப்பு கவுனி இதுதான் போன வருஷமே அதிகம். இதுதான் எங்களுக்கு எல்லை பாதுகாப்பு வீரர்கள். நம்ம நாட்டுக்கு எப்படி இராணுவ வீரர்கள் பாதுகாக்கிறாங்களோ அதே போல் என் வயலில் நோய் வராமல் பாதுகாக்கிறதுக்கு இந்த உளுந்து வம்பன் 11 உளுந்து கேவிக்காயில் கொடுத்தது. இது வந்து இது ஏத்தாப்பூர் கொட்டமுத்து. அதுக்கடுத்தது இந்த மக்காச்சோளம். இதை தான் வயலை சுற்றி ஒவ்வொரு வரப்பு சுற்றிலையும் ஊனியிருக்கேன். இதனால் 100% நோய் தாக்குது இல்லை. எல்லா நோயும் இதில் வந்துடுது. எங்களுக்கு பாதுகாப்பாக எல்லை பாதுகாப்பு வீரராக அரணாக அமைஞ்சிருக்குது. உளுந்து இது கொட்டமுத்து மக்காச்சோளம் இதை ஒவ்வொரு விவசாயம் பயிரிட்டு நோய் தாக்குதலிருந்து விடுபட வேண்டுகிறேன். அப்புறம் போட்டு வீட்டில் போய் பார்த்துட்டு இருக்கலாம் வீடியோ. இது கருப்பு கவுனி வந்து ஒரு சர்வ நிவாரணி. எல்லா நோயும் குணப்படுத்தும் ஒரு அருமருந்து கருப்பு கவுனி வந்து அந்த காலத்தில் வந்து தடை செஞ்சுருக்காங்க மன்னர்கள். யாரும் பொதுமக்கள் பயன்படுத்தக்கூடாது. இந்த நெல் வந்து அவ்வளோ இதை சாப்பிட்டா உடல் எடை குறைஞ்சவங்களும் உடல் எடை அதிகமாகவும், குண்டாக இருக்கவங்களும் உடல் குறையும். கொடிய நோய்கள் அனைத்தும் தொடர்ந்தாப்புல சாப்பிட்டு வந்தால் கொடிய நோய்கள் அனைத்தும் குணமாகும். ஒரு சர்வ நிவாரணையாக இருக்குது. இந்த கருப்பு கவுனி அரிசிக்கு டிமாண்டு நம்ம வெளிநாட்டிலையும் சரி நம்ம நாட்டிலும் டிமாண்டு. நான் வந்து போன வருஷம் ஒரு ஏக்கர் கருப்பு கவுனி வச்சு பயிர் விளைச்சல் போட்டில் கலந்துட்டு ஒரு 17 மூட்டை எடுத்தேன். இப்போ அதே ஒரு ஏக்கர் நிலத்தில் இப்போ 2வது டைம் இந்த வருஷமும் இந்த கருப்பு கவுனி பயிர் வச்சுருக்கேன். பயிர் விளைச்சல் போட்டியிலும் கலந்துக்கிறேன். இந்த தான் கருப்பு கவுனி. இப்போ தான் கருது ஒன்று வருது. இந்த கருப்பு கவுனி இப்போ தான் வருது. பொங்கலுக்குள்ளே எல்லாம் கருது வந்துடும். கருது நிறைய தான் வந்துடும். கருப்பு கவுனி நாங்கள் இயற்கை விவசாய சங்கம் சார்பாக அந்த ரகங்களை வச்சுருக்கோம். அந்தாண்ட வந்து ஒரு ஏக்கர் சிவன் சம்பா பயிர் வச்சுருக்கோம்.